ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் சயின்ஸ் கார்னர், கொஞ்சம் இங்கிலீஷ் நிறைய தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங். நீங்கள் நம்மளோட தம்ப்நெயிலில் பார்த்துருந்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நம்ம ஏதோ ஒன்று மர்மமான ஒன்று அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அது என்னென்னு நீங்கள் பார்க்கணுன்னா, நான் அதை ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் என்ன இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். அண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் கெஸ் பண்ணிட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்னு காட்டுறேன். அண்ட் அது எதுக்காக நான் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஸோ அதுதான் இந்த குட்டி சின்ன அன்பாக்சிங் வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பேக்கேஜ். ஸோ இதுதான் அந்த பேக்கேஜ். ஸோ இந்த புக்கு தான், இந்த புத்தகம் தான் நான் ரொம்ப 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 நாளாக இந்த டைட்டிலை பார்த்ததுலேருந்து நான் படிக்கணும்னு நினச்சிட்ருக்க ஒரு புத்தகம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி புக்கை, எல்லா புக்கையுமே படிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று நம்மளை ஒரு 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 பாயிண்ட் இருக்கும் இல்லையா, ஒரு ஈர்ப்பு. ஸோ இந்த தலைப்பை பார்த்ததோடனே எனக்கு அப்படி தான் தோணுச்சு, என்ன இந்த புக்கில் இருக்கும், எதுக்காக இந்த டைட்டில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அதை நான் படித்து முடிச்சுட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அண்ட் சேத்தன் பகத் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி, ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான ரைட்டர். ஸோ ஏற்கனவே நம்ம அவங்களோட ஒரு புக்கை நம்ம ரிவ்யூ மாதிரி, அந்த கதை என்ன, அதில் டெப்த்து எவ்வளோ டெப்த் இருக்கும், ஈஸியாக ரியலிஸ்டிக்கான மாற்று எவ்வளோ சூப்பராக சொல்லியிருப்பாங்கங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டோரி என்னென்னா, ஒன் இந்தியன் கேர்ள். ஸோ அதை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், குடுகுடுன்னு போய் பார்த்துருங்க. இப்போது இந்த புக், ஸோ இந்த புக் வேறு லெவலான புக். அட்லீஸ்ட் நான் ஒரு 3-4 பேஜ் வந்தது உடனே அப்படியே இது பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த புக் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ராபின் சர்மா அவங்களோட ஹூ வில் க்ரை வென் யூ டை. ஸோ இந்த புக்கு வந்து தமிழ்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நீ இறந்த பிறகு உனக்காக யார் அழுவார், அந்த மாதிரியான தலைப்பு. ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தலைப்பு எல்லாமே நான் அவ்வளோ கவர்ந்துருக்கு. நான் எவ்வளோ நாளாக இந்த புத்தகத்துக்காக, இட்ஸ் அ லாங் வெயிட்டிங், வெரி வெரி லாங் வெயிட்டிங். ஸோ எல்லாத்துக்கும் என்ன, இது ஒரு புத்தகம் தானே, இதுக்கு போயிட்டு இவ்வளோ காலம் யாராவது வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது மிகப்பெரிய வெயிட்டிங். அண்ட் இந்த புக் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு லைஃப் லெசனாக இருக்குங்கிறதுல எனக்கு சந்தேகம் கிடையாது. பட் இந்த புக்கிலேருந்து நான் என்ன கற்றுக்க போகிறேன், எனக்கு எவ்வளோ பெரிய லைஃப் லெசன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த புக்கை நான் படித்து முடித்தா தான் தெரியும். அண்ட் எனக்கு கிடைச்ச அத்தனை லெசனையுமே கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். அண்ட் ராபின் சர்மா அவங்களோட ஃபர்ஸ்ட் புக் எனக்கு இது ஹூ வில் க்ரை வென் யூ டை. இந்த தலைப்பு தான் என்ன அவ்வளோ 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 ஆர்வத்தை தூண்டிருக்குன்னு சொல்லலாம். அதிகப்படியான ஆர்வம், ரொம்ப ரொம்ப இந்த புக்கை எப்படியாவது படிக்கணும் அப்படின்னு சொன்ன புக்கில் இதுவும் எனக்கு ஒன்று. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய புக் இருக்குது, அது இன்னும் வர வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ முடியுது. இதுக்கு முன்னாடி இந்த புக்கை நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பெரிய தம்ஸ்அப் கொடுங்க, இதுலேருந்து நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு சில டிப்ஸ் கொடுங்க, இல்லை இந்த புக்கை இந்த மாதிரி படித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுங்க. அண்ட் இந்த புக்கை நீங்கள் இதுக்கப்புறம் படிக்க போகிறீங்க, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க, நானும் என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா இந்த 2 புக்கும் ரொம்ப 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 அற்புதமான படைப்புகள். ஸோ இதை படித்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ போடுவேன். ஸோ அதுதான் இந்த ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ, நம்மளோட ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ வேறு. ஸோ எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, போய் புக் எடுத்து படிங்க. பபாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு லைவ் இருக்க போகுது. ஸோ பபாய். அண்ட் எல்லாத்துக்கும் பெரிய பெரிய தேங்க்ஸ். ஏன்னா நம்ம 1000 சப்ஸ்கிரைபர்ஸையும் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஸோ நன்றி நன்றி. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சொல்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ வி ஆல் த பார்ட் ஆஃப், நம்மள ஒரு டீம் இல்லையா, வெறித்தனமாக நம்ம வெற்றி நோக்கி போய்கிட்டே இருப்போம். இந்த 2 புத்தகங்களோட இன்னைக்கு உங்களை விட்டு விடைபெறுறேன். பாய்.